நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நான் குடந்தைமதி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா கிளாசிக் 350 எஃப்ஐ மாடலு. அந்த வண்டி ரேக்கராம் சவுண்டு போலேயே இருந்தது. என்ன பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா, அந்த இன்லெட்டு கேம் வீல் தான் பின்னாடி நவுத்தக்குள்ளே ஷேக்கு, அதை ஃப்ரண்ட்டு பேக்கும் ஆட்டக்குள்ளேயும் கடக்குன்னு சவுண்டு. ஆனால் எக்ஸாஸ்ட் வீல் வந்து கரெக்டாக இருக்குது. அப்புறம் நம்ம வந்து இன்லெட்டு வீலில் மட்டும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஷேக் பண்ணுறோம். பண்ணக்குள்ளே கரெக்டாக சூப்பராக வச்சு அந்த டைமிங் மார்க் படி டாப்பில் வச்சுக்கிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடுறோம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே கவர்லாம் மாட்டிட்டு கிக்கரால் உதச்சி பார்க்குறோம். ஏதாச்சும் நாய்ஸ் வருதான்னு இருக்குது. ஒரு மைல்டான நாய்ஸாக இருந்தது. அப்புறம் சரி இதில் பிரச்சனை இருக்குன்றதான் திரும்ப வந்து கவரை போட்டுட்டு உள்ளே பார்த்திங்கன்னா அந்த கேம்பிலுக்கு வரக்கூடிய அந்த கேட்டு சப்போர்ட்டு உள்ளே வந்து ஒவ்வொரு வாசர் தான் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த இன்லெட்டு கேம்பிலும் எக்ஸாஸ்ட் கேம்பிலும் முன்னாடி ரொம்ப ஜாஸ்தியாக நகர்வு இருந்தது. அது சென்டர் டு சென்டர் ஓடாமே இருந்தது. இன்லெட்டும் அவுட்லெட்டு கீரும் வந்து சென்டர் டு சென்டராக போடணும். பின்னாடி ஒன்றுக்கு ஒன்று நவுறதுனால அந்த சவுண்டு வந்து அரெஸ்ட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப மேற்கொண்டு ஒரு வாசரை கொடுத்து நம்ம அந்த அலங்கி ஸ்க்ரூரை டைட் பண்ணிட்டு வண்டியை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒர்க்கை முடிச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். வண்டியை நல்லா அருமையாக அந்த வந்தப்போ என்ன நாய்ஸ் இருந்ததோ அந்த நாய்ஸ் இல்லாமல் வண்டி ஸ்மூத்தாக ஓடுது. அதுவும் இல்லாமல் நம்ம நண்பர்கள்ட்டெல்லாம் அவங்கள்ட்ட சஜஷன் கேட்டேன், என்ன பண்ணலான்னு கேட்டு டேப்பட்டை தான் மாற்றி ஆகணுமா, ஹைட்ராலிக்கை தான் மாற்றி ஆகணுமான்னு கேட்டேன். அதை மாற்றணும் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாமல் எப்படி நம்ம அதை சிம்பிளாக செய்யலாங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன பதிவு. இதே போலையும் சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் செஞ்சு செய்யலாங்கிறது தான் ஒரு பதிவு. நன்றி, வணக்கம். குடந்தைமதி.